கைத்துட்டுங்கப்பா. தொழிற்சங்க முனியப்பண்ணன் நம்ம ஐயானவர்களுக்கு சங்க துணை அணிவிக்க அவர்களுக்கு முன்னாள் பொறுப்பாளர் பி பெரியசாமி அவர்களுக்கு துணை அணிவிப்பு போடுறாங்கன்னு பேர எழுத்து முருகனை சாட்டையும் மாநில இளைஞரணி மாவட்ட செயலாளர் தம்பிதுரை அண்ணன் அவர்கள் மணி பி மணி பெரியவரசு மணி அண்ணன் அவர்களுக்கு முன்னாள் பொருளாளர் அவர்களுக்கு தம்பிதுரை அண்ணன் சங்கத்துடன் அறிவிப்பார். தினேஷ் இளைஞரணி மாவட்ட தலைவர் அவர்கள் ராசண்ணன் அவர்களுக்கு சங்கத்துடன் அறிவிப்பார். மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் பி முருகன் அவர்கள் கே ஈஸ்வரன் அவர்களுக்கு சங்கத்துடன் அறிவிப்பார். அண்ணன் எ.எஸ கோபாலர் மாவட்ட துணைத் தலைவர் அவருக்கு பொன்னாடை போத்திக்கிறது. சிவனண்ணன் தொழிற்சங்க கௌரவ தலைவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறது. சதீஷ் அண்ணன் அவர்கள் அன்புமணி படைத்தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறது. நேற்று போட்ட தொண்டு நின்று வச்சிருக்காங்க. மணி அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறது. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாற்று நட்டு களையெடுக்கும் கைகளே, செக்கர்வானம் போல எல்லும் சிவந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே, உழைக்கும் கைகளே, உருவா